ப்ரோ ஒரு முட்டியில 10 ஆப் ஆயில் போடுங்க ப்ரோ. போட்டுருவோம். ஒரு முட்டையில 10 ஆம்லெட் போட சொன்னீங்க, ஏதோ போட்டுட்டோம். ஒரு கருவு தான் இருக்கும் ஒரு முட்டையில. ட்ரை பண்ணுவோம், வாங்க போலாம். நானும் ஃபர்ஸ்ட் கிளம்பி மெடிக்கல் ஷாப் தான் போனேன். ஏன்டா முட்டை கடைக்கு போகாம மெடிக்கல் ஷாப் போறாங்க பாக்குறீங்க. மெடிக்கல் ஷாப்ல ஒரு பொருள் வாங்கணும், அப்பதான் 10 ஆப் ஆயில் போட முடியும். 2-3 கடையில போய் கேட்டேன், எந்த கடையிலயும் கிடைக்கல. அதுக்கப்புறம் வாங்கிட்டேன். என்ன வாங்கினா இன்ஜெக்ஷன் தான் வாங்கினேன். அப்புறம் நான் முட்டை கடைக்கு போயிட்டு முட்டை வாங்கிட்டு பாட்டிகிட்ட டாக்டர் சொன்னேன். அவங்க ரியாக்ஷனே பயங்கரமா இருந்தது. அப்புறம் நானும் இன்ஜெக்ஷனா முட்டையை வாங்கிட்டு ஸ்ட்ரைட்டா வீட்டுக்கு வந்துட்டேன். முட்டையை உடைச்சி ஊத்தி வெள்ளைக்கரு தனியா மஞ்சள் தனியா எடுத்துட்டேன். நம்ம அடுப்புல நம்ம கடையை வச்சுட்டு பத்த வச்சுட்டு எண்ணெய் ஊத்தி வெங்காயத்தெல்லாம் தேய்ச்சி நல்லா தவாவை ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் தவால வெள்ளை கருவை ஊத்திட்டு இன்ஜெக்ஷன்ல எல்லோ கருவை ஊத்துனேன். பயந்துட்டே இருந்தேன், எல்லோ கருவு ஓடிடும் நிக்காதுன்னு சொல்லிட்டு. ஆனா பக்காவா வந்தது, ஆல் ஷேப்ல எல்லாம் வந்தது. இந்த வாட்டி குட்டி குட்டியா ஊத்துறதுனால நம்ம 16 ஆப் ஆயில் போட்டுட்டோம். அதுவே நம்ம மஞ்சள் கருவம் மீந்துச்சு, அதுல ஒரு 2 ஆம்லெட் போட்டோம். அப்புறம் டீயாகவும் வச்சு கொடுத்தது, நானும் சாப்பிட்டேன். உண்மையாலே ஆப் ஆயில் சாப்பிடுற போலதான் இருந்தது. இதோட வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் என்ன கமெண்ட் பண்ணுங்க. அதுல பாப்போம். பை.